Samsung உடைய பாப்புலரான M சீரிஸ்ல Samsung M33 5G டிவைஸ் இந்தியால லான்ச் பண்ணிட்டாங்க. M சீரிஸ் அப்படின்னு சொன்னாவே பொதுவா மான்ஸ்டர் பேட்டரி அப்படின்னு சொல்லலாம். இந்த வாட்டியும் மான்ஸ்டர் பேட்டரி தான் 6000 mAh ஓட இவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. அடிஷனலா மான்ஸ்டர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படினு சொல்லலாம். ஏனா முதல் முறையா வந்து இவங்க 5 நானோமீட்டர் சிப்செட்ல லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது A53 ல கொடுத்த அதே Exynos 1280 ஓட கொடுத்திருக்காங்க. சோ மான்ஸ்டர் பெர்ஃபார்மன்ஸும் இந்த வாட்டி நம்ம M சீரிஸ்ல எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த காம்பினேஷனோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத குவிக்காக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா என் பேர் வானா, இது டெக்னிக்கல் சென்னை. ஸோ பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியும் காம்பாக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா க்ரீன் என்விரான்மெண்ட் அண்ட் வேஸ்ட்டாக பிராண்ட் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அடாப்டர் வந்து பாக்ஸ் கூட கொடுக்கல. மேலே சாம்சங் M33 5G அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் வேரியன்ட் அண்ட் கலர் வேரியன்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அண்ட் கண்டென்ட்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா சாம்சங் M33 ஸ்மார்ட் ஃபோன் மேலே இருக்குது. அதுக்கப்புறம் சிம் இஜெக்டர் டூல் இருக்குது, டாக்குமெண்டேஷன் இருக்குது, வாரண்டி படித்து பார்த்துக்கலாம். அதோட டைப் சி டு டைப் சி போர்ட் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பாக்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ சாம்சங் M33 இதோட டிசைன், அவுட்லுக் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்டார் ஆஃப் த ஷோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். எஸ், இதோட பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் 5 நானோமீட்டர் சிப்செட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி M32 4G வேரியண்ட்டாக இருக்கட்டும், இல்லைனா 5G வேரியண்ட்டாக இருக்கட்டும், சிப்செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4Gயில் மீடியாடெக் உடைய ஹீலியோ G80 கொடுத்துருந்தாங்க. அதே 5G அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக் டைமென்சிட்டி 720. ஸோ அந்த சிப்செட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு பிக் அப்கிரேட் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் மான்ஸ்டர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து இது Exynos 1280 A53ல என்ன சிப்செட் கொடுத்துருந்தாங்களோ அதே சிப்செட் தான். இது 5 நானோமீட்டரில் ப்ராசஸ் பண்ண சிப்செட். கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து A78 வந்து உங்களுக்கு 2.4 GHz. அதே வந்து A55 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 GHz ஓட இருக்கு. GPU Mali G68 அதோட பெர்ஃபார்மன்ஸை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரேம் ப்ளஸ் அப்படிங்கிற ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. 16 GB வரைக்கும் உங்களுக்கு ரேம் ப்ளஸ் அவைலபிளாக இருக்குது. ஹையர் ஸ்டோரேஜ் வேரியன்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா. ஸோ Exynos 1280 உடைய கீ ஃபீச்சர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது வந்து ISP லெவல். இமேஜஸ் வந்து உங்களுக்கு கிளிக் பண்ணும்போது ப்ராசஸிங் டைம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். நைட் மோடெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணால் கூட வந்து உங்களுக்கு ப்ராசஸிங் டைம் கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் டீட்டெயில்ஸும் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோடம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிப்செட் அண்ட் மோடம் இன்டகிரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைப்பர் ஃபாஸ்ட் 5G கனெக்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு தெரியுது. இதோட 5G பேண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே தாராளமாக கொடுத்துருக்காங்க. இது 12 5G பேண்ட்ஸோட வருது. ஸோ 5G இந்தியாவில் வரும்போது கம்பேட்டபிளாக இருக்கிற மாதிரி நிறைய பேண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சிப்செட்டில் கேம் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ஃபால்ட் டவுன்லோட் பண்ணி விளையாடி பார்த்தேன். இதில் வந்து உங்களுக்கு ஹை செட்டிங்ஸ்லேயே வந்து கேம் பிளே ஸ்மூத்தாக தான் இருந்தது. கிராஃபிக்ஸ் நல்லாவே இன்டெகிரேட் பண்ணி ஆப்டிமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சிப்செட்டோட. அதே சமயத்தில் 120 Hz ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கேம் பிளே ரொம்பவே ஸ்மூத்தாக இருந்தது. அதோட அதிக நேரம் விளையாடும் போது வந்து பெருசாக ஹீட்டிங் இஷ்யூவும் நான் பார்க்கல. ஏன்னா இதில் பவர்ஃபுல் டெக்னாலஜி இருக்கிறதுனாலே என்னவோ ஹீட்டிங் இஷ்யூவும் நீங்கள் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க நீங்கள் ஹை ஹேண்ட் கிராஃபிக் கேம்ஸ் விளையாடினாலும். ஸோ கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக ஹேண்டில் பண்ணுது. அதோட மல்டி டாஸ்கிங், நீங்கள் எத்தனை ஆப்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் வந்து இது ஆப் ஓப்பனிங் டைம் எல்லாம் ரொம்பவே குவிக்காக இருக்குது. அனிமேஷன்ஸும் நல்லாவே இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு நார்மல் டே டு டே ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இல்லை நான் கேம் விளையாடுவேன் அப்படின்னா ரெண்டுமே இந்த சிப்செட்டால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் M சீரிஸ், அதாவது மான்ஸ்டர் பெர்ஃபார்மன்ஸோட M சீரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் Android 12 யூசர் இன்டர்ஃபேஸ் One UI 4.1 வருது. சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் பொறுத்தவரை 3 இயர்ஸ்க்கான OS அப்டேட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 4 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிமேஷன்ஸ் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ப்ரைவசி டேஷ்போர்டு அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு Android 12 அப்படிங்கிறதுனால. கஸ்டமைசேஷன் மெனு ஐக்கன்ஸ், கஸ்டமைசேஷன் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது இந்த ஸ்மார்ட் ஃபோனில். அதோட எப்போ மாதிரி மான்ஸ்டர் பேட்டரி 6000 mAh கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வாட் வரைக்கும் இது சப்போர்ட் பண்ணும். பட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு சார்ஜர் கிடையாது, தனியாக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 50% வந்து ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு சார்ஜ் ஆகிடும். ஸோ மேசிவ் பேட்டரி குவிக்காக உங்களுக்கு சார்ஜ் ஆகிடும். கூடவே அடாப்டிவ் பவர் சேவர் மோடும் இருக்குது. ஸோ எவ்வளோதான் ஹெவி யூஸராக இருந்தாலுமே 1.5 நாளுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு பெஸ்ட் ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க பேட்டரியை. கேமராஸ் பொறுத்த வரைக்கும் குவாட் ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க. பிரைமரி சென்சார் 50 மெகா பிக்சல் JN1 சென்சாரோட வருது. அடிஷ்னல் சென்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வைட் 5 மெகா பிக்சல் 2+2 வந்து டெப்த் அண்ட் மேக்ரோ கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8
மெகா பிக்சலுக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் சீரீஸ் அப்படின்னு சொன்னாவே சிங்கிள் டேக் எல்லாருக்குமே பிடிக்கும். அது இதில் அவைலபிளாக இருக்குது. அடிஷ்னலாக வந்து எஸ் சீரீஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எரேசரும் அவைலபிளாக இருக்குது. ஆப்ஜெக்ட் எரேசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த கிளிப்பில் ஏதாவது தேவையில்லாத ஆப்ஜெக்ட் இல்லைனா சப்ஜெக்டை நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கும்போது எடிட்டரில் அதையும் நீங்கள் எரேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே எஸ் சீரீஸில் இருந்த ஃபீச்சர்ஸ் அடிஷ்னலாக இதில் அவைலபிளாக இருக்குது. 50 மெகா பிக்சலில் எடுக்கக்கூடிய இமேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏஐ நல்லா இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. கலர் பேலன்ஸ் ரொம்பவே நல்லா பண்ணுது. கான்ட்ராஸ்ட் ரேஷியோ நல்லாயிருக்கு. டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லை இதில் நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக டிஎன்ஆர் அப்படிங்கிற ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஏஐலே உங்களுக்கு நாய்ஸும் ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ நம்பர்ஸ்க்கு போகாமல் வந்து நம்ம சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து கலர்ஸ் வந்து இதை என்ஹான்ஸ் பண்ணி காட்டினாலுமே வந்து கலர் பேலன்ஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அகைன் அல்ட்ரா வைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நல்லாயிருக்கு. போர்ட்ரேட் ஷாட்ஸ்லையும் வந்து எட்ஜ் டிடெக்ஷன் ரொம்பவே நல்லா பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதே லோ லைட் பிக்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் மோட் எனேபிள் பண்ணும்போது வந்து அதுலேயுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நல்லாயிருக்கு. செல்ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நேச்சுரல் சைட்லேயே இருக்குது. போர்ட்ரேட் ஷாட்ஸில் எட்ஜ் டிடெக்ஷன்ஸ் நல்லா பண்ணுது. சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஓவர் சாஃப்ட்னிங் பண்ணலை. ஒரு நேச்சுரல் சைடில் வைக்கிறதுனால வந்து செல்ஃபீஸும் வந்து டீசென்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல் சைடில் வந்து உங்களுக்கு 4K வரைக்கும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியும். 4K 30 FPS சப்போர்ட் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் HD உங்களுக்கு 60 FPS வரைக்கும் இருக்குது. ஃபுல் HD 60 FPS அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசேஷன் நல்லாயிருக்கு. டீட்டெயில்ஸ் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கு. அதே செல்ஃபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் HD 30 FPS வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. நீங்களே பார்க்கலாம் டீட்டெயில்ஸ் நல்லா தான் இருக்குது. அகைன் இதில் வந்து உங்களுக்கு 4K சப்போர்ட் கிடையாது. அதே ஆடியோ பொறுத்த வரைக்கும் இங்கே மோனோ ஸ்பீக்கர்ஸாக இருந்தாலும் வந்து ஹை பிச்செல்லாம் நீங்கள் ப்ளே பண்ணும்போது கூட உங்களுக்கு லவுட் அண்ட் கிளியராக தான் இருக்குது. அவுட்லுக் டிசைன் பொறுத்த வரைக்கும் வந்து இதுவும் பாலிகார்பனேட் பேக் பேனல் தான். ஃப்ரேம்ஸும் உங்களுக்கு பிளாஸ்டிக் ஃப்ரேம்ஸ் தான். பட் ஃபினிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஷைனி ஃபினிஷ் இவங்க கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷும் இல்லாமல் ஒரு ஷைனி மெட்டல் ஃபினிஷ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கலர்ஸில் இது அவைலபிளாக இருக்குது. மிஸ்டிக் கிரீன் அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ கலர் ஓஷன் ப்ளூன்னு ரெண்டுமே உங்களுக்கு நல்ல கலர்ஸ் தான். அதே இன்ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6000 இமேஜ். அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் ஹெவியர் சைடில் தான் இருக்குது. பட் வந்து ஒரு சாலிட் ஃபீல் இருக்கும். நிறைய பேருக்கு லைட் வெயிட் பிடிக்காது. ஸோ ஒரு சாலிட் அண்ட் ஸ்டர்டி ஃபீல் இருக்கும் நீங்கள் கையில் வச்சு யூஸ் பண்ணும்போது. அதோட போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரைட் சைடில் வந்து வால்யூம் அப் அண்ட் டவுன் இருக்குது. பவர் பட்டனும் அவைலபிளாக இருக்குது. இந்த பவர் பட்டன் தான் சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாராகவும் இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அன்லாக் எல்லாம் உங்களுக்கு குவிக்காக தான் ஆகுது. கீழே 3.5mm ஆடியோ ஜாக், மைக், டைப் சி போர்ட், ஸ்பீக்கர்கள் இருக்குது. மேலே நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்குது. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக டெடிகேட்டட் SD கார்ட் ஸ்லாட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக 2 சிம் அதுக்கப்புறம் மைக்ரோ SD போட்டு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். 1 TB வரைக்கும் நீங்கள் ஸ்டோரேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். அடிஷ்னலாக இதில் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்விட்ச் டேட்டா அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் 2 சிம் வச்சுருக்கீங்க. ஒரு இதில் டேட்டா முடிஞ்சிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு சிம்முடைய டேட்டா யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ ஆட்டோ ஸ்விட்ச் டேட்டா நீங்கள் போய் மேனுவலாக போய் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த ஃபீச்சரும் இதில் இன்டெகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட F23ல இருந்த மாதிரி வாய்ஸ் ஃபோக்கஸ் ஃபீச்சரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு க்ரௌடில் இருக்கீங்க, ரோடில் நின்று பேசுகிறீங்க அப்படிங்கும்போது வாய்ஸ் கிளாரிட்டி பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நாய்ஸ் ரிடக்ஷன் ஃபீச்சரும் இதில் இருக்குது. டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனலில் உங்களுக்கு நாச் இருக்குது. இன்ஃபினிட்டி V நாச்சோட கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே சைஸ் 6.6 inches ஃபுல் HD ப்ளஸ் LCD பேனலோட லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 Hz வரைக்கும் இருக்குது. கூடவே வந்து உங்களுக்கு கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷனோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக M சீரிஸ் அப்படின்னாலுமே இது AMOLED பேனலில் கொடுப்பாங்க. பட் இந்த வாட்டி LCD பேனல். LCD பேனலில் டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டர் சைடு LCD அப்படின்னு சொல்லலாம். பெசில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே சின்ன உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் பஞ்சியாக இவங்க கொடுத்துருக்காங்க. அகைன் பிளாக் கலர்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே சூப்பர் AMOLED பேனல் கொடுத்துருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் டிஸ்பிளே. அகைன் இதில் பீக் பிரைட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 480 to 576 உங்களுக்கு பீக் பிரைட்னஸ் இருக்கிறதுனால நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் யூஸ் பண்ணால் கூட வந்து உங்களுக்கு பிரைட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது இந்த ஸ்மார்ட் ஃபோனில். விலையை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பிராண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத அஃபிஷியலாக ரிவீல் பண்ணலை. ஒன்ஸ் ரிவீல் பண்ணோன்னு நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன். ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் அதாவது A53ல இருக்கக்கூடிய சிப்செட் இவங்க கொடுத்துருக்காங்க. கூடவே பேட்டரி நல்லா கொடுத்துருக்காங்க. கேமரா நல்லாயிருக்கு. டீசென்ட் டிஸ்பிளேவோட இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 20,000 to 24,000 ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இவங்க லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ சாம்சங் Galaxy M33 பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ரிவ்யூவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.